ஐயோ இந்த பெட்டு தொட்டா உனக்கு என்ன? சரி நான் பெட்ஷீட் எடுக்கிறேன். என்ன என்ன ஓம் பெட்டா? என்னடா இது ஏன் பெட்டு? உனக்கு பிடிக்கிறேன். புடி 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 புடி. இன்னும் உள்ள ஒழிஞ்சிக்கிறியா நீ? வால் தெரியுது, ஒழுங்கா போய் மறைஞ்சுக்கோ. வால் தெரியுதுடா மொட்டை, வால் தெரியுது, நல்லா உள்ள போய் மறைஞ்சுக்கோப்பா. ஏன் பெட்ஷீட் நான் தொடுறேன்? உனக்கு என்னடா? ஐயோ இப்ப எதுக்கு வெளியே வந்த? உள்ளதானே இருந்த. இது ஏன் பெட்டு? என்னடா தொட்ட உனக்கு என்ன? என்ன உனக்கு புடி? உனக்கு பிடிக்குது. உள்ள போய்க்க மணி, உள்ள போய்க்க உள்ள போய்க்குங்க. ரொம்ப பண்ற நீ. அந்த கூண்டுல கவி, பொந்துல கவி. இது கலக்கிறேன் நான். இது கலக்கிறேன் ஃபுல்லா கலக்கிறேன். புடி புடி பிடிக்கிறேன்னா இல்லையா பாரு. ஓட்டனா எங்க மணி எங்க காணோம்? எங்க மணி மைங்க? தோ இதுக்குள்ள வந்துட்டா பாரு. வசர் மணி அம்மா தா வாங்க வாங்க வாங்க. ஐ வந்துட்டா. ஏன் பெட் நான் தொடுறேன்? இன்னும் கூட ஓ ஐஸ் வச்சா நான் விட்டுருவேன். நான் இன்னொன்னு கூட அப்பதான் விடுவேன். சத்தமா போடு மணி, அப்பதான் விடுவேன். சத்தமா கொடு. சத்தமா கொடுக்குறேன். நான் அழிக்கிட்டேன். குத்துடாமாக்கு. சத்தமா கொடுறச்சல. சத்தமா கொடுறே. இந்த பக்கம் திரும்ப. இந்த பக்கம் இந்த அந்த மூஞ்ச இந்த பக்கம் திரும்ப. சத்தமா கொடு நீ. சத்தமா கொடுத்தா நான் உள்ள விடுவேன். அந்த கேசி கொடு. மூஞ்ச அந்த மூஞ்ச அவங்க கொடுக்க தெரியும். ஓகே உள்ள போய்க்கோ. சரியான வாளு மணி மணிமா தோ மணி வந்துட்டா. என்ன சரி போய்க்குங்க. அண்டை போட பார்த்து முறைக்கிற. சரி போய்க்கடா. என்னடா என்னை பத்தி முறைக்கிற? சண்டை போட தான் நீ எப்படி முறைக்கிறான் பாருங்க.